Hello friends, welcome to Mr. Kutty Chef. இன்னைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எக் சாண்ட்விச்சுக்கு தேவையானது 3 பாயில்டு எக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஸ்லைஸ்டு சீஸ், அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர், மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து அதிகமாக நான் எடுத்திருக்கேன், ஏன்னா வீடியோவில் காட்டணுங்காட்டி நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 பிரெட் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம முட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி நல்ல பொடி பொடியாக வந்து வெட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம அந்த மசால் செய்யும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பேன் இந்த மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க, நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. வந்து அந்த வடைச்சட்டி இல்லைன்னா அந்த பேன் வந்து ரொம்ப சூடாகவே கூடாது, ஆனால் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணதுமே வந்து நான் வந்து எண்ணெயை ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு 3 செகண்ட்ஸ் 4 செகண்ட்ஸ் தான் சூடாகிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு அது கூடயே போட்டிருக்கேன். உப்பு போட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப காரம், நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒருக்கா வந்து ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் அந்த காரம் இதுவும் வைண்ட் ஆகட்டும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் எதுவுமே கலந்து விட்டுறாதீங்க, எல்லா மசாலும் போட்டதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப பெப்பர், இதை வந்து லைட்டாக ஒரு வாட்டி மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ரொம்ப இது பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்து எதுவுமே வந்து பிடிக்காது. லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க எக்கு சேர்த்துடலாம். எக்கு சேர்ந்த உடனே எண்ணெய் வந்து லைட்டாக தெறிக்க ஆரம்பிக்கும், அதுங்காட்டி கொஞ்சம் சீக்கிரமாகவே எக்கு சேர்த்துருங்க. எக்கு சேர்த்துட்டு இதை வந்து ஒருக்கா வந்து இப்படி இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. எக்கு வந்து ரொம்ப வதங்கிடுச்சுன்னா வந்து அது குவான்டிட்டி கம்மியாயிடும். கரெக்டாக இது ஆனால் தான் வந்து உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். இது கூட வந்து நீங்கள் ரைஸ் சேர்த்தா கூட அது வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி சாண்ட்விச் செய்கிறங்காட்டி சாண்ட்விச் மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோதான். இது வந்து இதில் வந்து ஆயில் அப்படியே தான் இருக்கும், அது ஆயில் பிடிக்காது வந்து எக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இது கூட ப்ரெட்டு மேலே டோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஒரே பக்கம் இல்லாமல் பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு எண்ணெய் கொஞ்ச நேரம் காயட்டும். வந்து எண்ணெய் லைட்டாக காஞ்சிருக்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து அந்த இது நல்லா ஒரு சைடு மட்டும் இதாகாமல் எல்லா சைடும் வந்து வேகும், அதாவது எல்லா சைடு வந்து ரோஸ்ட் ஆகி வரும். வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டு இதை வந்து திருப்பி போட்டுடலாம். இப்படி திருப்பி போட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடு லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இன்னொரு சைடு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த சீஸ்லாம் வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப அந்த ஹீட்டுக்கு வந்து அடியில் வரைக்கும் மெல்ட் ஆகாமல் போகாதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீஸ் சேர்த்தாச்சு. இது பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஒரு 50 to 60 கிராம் வரைக்கும் சீஸ் எடுத்திருக்கேன். நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் சீஸ் இருக்க மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக வந்து சீஸ் வந்து ஹீட் ஆகட்டும். எந்த ஒரு மூடி போட்டு வச்சிடாதீங்க, அப்போ வந்து அந்த சீஸ் வந்து ரொம்ப வந்து மெல்ட் ஆகி மேலெல்லாம் பிளாக்காக வந்துடும், அது வந்து நல்லா இருக்காது, ஓவர் ஸ்மோக்கி ஏறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எக் மசாலாவை சேர்த்துடலாம். இதை வந்து இந்த எக் மசாலா வந்து நீங்கள் ரைஸ் கூடயே சேர்த்து சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து அப்படியே சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி சாண்ட்விச் செஞ்சிடலாம் இதை வச்சு. இப்போ வந்து நம்மளோட எக் மசாலா வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைடும் நல்லா எக் மசாலா வச்சுட்டு நம்ம இன்னொரு ப்ரெட்டு போட்டு மூடிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் வெஜ்ஜீஸ் வச்சா கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான ப்ரெட் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆளுங்கிற ஆப்ஷனில் போட்டுக்கோங்க.